வீட்டிலலாம் ஃப்ரிட்ஜ் டோரை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னாலே உள்ள ஒரு மாதிரியான கெட்ட வாடையை அடிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை உள்ள இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரியான புளிப்பு வாடை வரும். இதனால ஃப்ரிட்ஜுக்கு உள்ள அங்கங்கே எங்கேயாச்சும் பூஞ்சை ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரியும் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸாக எலுமிச்சம்பழம் இருக்குல்ல, அதை கட் பண்ணி அதில் 4-5 கிராம்பை பின் பண்ணி வச்சுட்டு நம்மளோட ஃப்ரிட்ஜில் எங்கேயாச்சும் ஒரு 2-3 கார்னரில் தூக்கி வச்சிட்டிங்கன்னு வைங்க, உங்களுக்கு உடனேலாம் அந்த வாடை வராது. இன்னைக்கு மத்தியானம் வச்சிங்க அப்படின்னா சாயங்காலம் வரைக்கும் வராது. அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு இந்த எலுமிச்சத்தோட வாடை அந்த ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக நறுமணமாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இது கூட ஒரு டப்பாவில் பேக்கிங் சோடாவை கொட்டி ஃப்ரிட்ஜுக்கு ஓரமாக வச்சிங்க அப்படின்னா கூட இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய வாடைகள் எல்லாத்தையும் போக்கி இது கொஞ்சம் நறுமணத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. இது நான் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.